கோஷம் சொல்றதை எல்லாரும் கையை ஓங்கி சொல்லணும். சரிங்களா? போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், கோவிலை திறக்க போராட்டம், கோவிலை திறக்க போராட்டம், சூடமேற்றும் போராட்டம், சூடமேற்றும் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், கோவிலை திறக்க போராட்டம், கோவிலை திறக்க போராட்டம், எரிய போகுது கற்பூரம், எரிய போகுது கற்பூரம், அணைய போகுது நாத்திகம், அணைய போகுது நாத்திகம், பதில் சொல் பதில் சொல், பதில் சொல் பதில் சொல், தமிழக அரசே பதில் சொல், தமிழக அரசே பதில் சொல், டாஸ்மாக் திறந்த அரசு, டாஸ்மாக் திறந்த அரசு, கோவிலை திறக்க மறுப்பது ஏன், கோவிலை திறக்க மறுப்பது ஏன், கோவிலை திறக்க மறுப்பது ஏன், கோவிலை திறக்க மறுப்பது ஏன், கோவிலை விட டாஸ்மாக் என்ன, கோவிலை விட டாஸ்மாக் என்ன, புனிதமா புனிதமா, புனிதமா புனிதமா, குடிகாரர்களை விட, குடிகாரர்களை விட பக்தர்கள் என்ன இழிவானவர்களா, பக்தர்கள் என்ன இழிவானவர்களா, குடிகாரர்களை விட பக்தர்கள் என்ன இழிவானவர்களா, குடிகாரர்கள் என்ன பக்தர்கள் என்ன இழிவானவர்களா, போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், கோவில் திறக்கும் போராட்டம், கோவில் திறக்கும் போராட்டம், குடும்பத்துடன் சூடம் கொளுத்துவோம், குடும்பத்துடன் சூடம் கொளுத்துவோம், மாறட்டும் அரசின் தலையெழுத்து, மாறட்டும் அரசின் தலையெழுத்து, இறைவனுக்கு ஏது கட்டுப்பாடு, இறைவனுக்கு ஏது கட்டுப்பாடு, தர்மத்திற்கு ஏது தட்டுப்பாடு, தர்மத்திற்கு ஏது தட்டுப்பாடு, தமிழக அரசு கோவிலை திற, தமிழக அரசு கோவிலை திற, நிச்சயம் வெல்லும் இந்து சக்தி, நிச்சயம் வெல்லும் இந்து சக்தி, நிச்சயம் வெல்லும் இந்து சக்தி, நிச்சயம் வெல்லும் இந்து சக்தி, வளரும் நாளும் தெய்வ பக்தி, வளரும் நாளும் தெய்வ பக்தி, வளரும் நாளும் தெய்வ பக்தி, வளரும் நாளும் தெய்வ பக்தி, ஆலயம் மூடுவது சாபமுங்க, ஆலயம் மூடுவது சாபமுங்க, பக்தனை பகைப்பது பாவமுங்க, பக்தனை பகைப்பது பாவமுங்க, ஆலயம் மூடுவது சாபமுங்க, ஆலயம் மூடுவது சாபமுங்க, பக்தனை பகைப்பது சாபமுங்க, பக்தனை பகைப்பது சாபமுங்க, கோவிலுக்கு கெடுதல் செய்யாதே, கோவிலுக்கு கெடுதல் செய்யாதே, கோவிலை திற கோவிலை திற, கோவிலை திற கோவிலை திற, இந்துக்களை புறக்கணிக்காதே, இந்துக்களை புறக்கணிக்காதே, கோவிலை திற கோவிலை திற, கோவிலை திற கோவிலை திற, அமைதி தரும் கோவிலை, அமைதி தரும் கோவிலை, அருள் ஊற்றும் கோவிலை, அருள் ஊற்றும் கோவிலை, திறந்திடு திறந்திடு, திறந்திடு திறந்திடு, திறக்க வேண்டும் திறக்க வேண்டும், திறக்க வேண்டும் திறக்க வேண்டும், கோவில்களை திறக்க வேண்டும், கோவில்களை திறக்க வேண்டும், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், கோவில்களை திறக்க போராட்டம், கோவில்களை திறக்க போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், கோவில்களை திறக்க கோரி, கோவில்களை திறக்க கோரி, இந்து முன்னணி போராட்டம், இந்து முன்னணி போராட்டம், வீடுதோறும் டாஸ்மாகா, வீடுதோறும் டாஸ்மாகா, இதுதான் அரசின் டாஸ்மாகா, இதுதான் அரசின் டாஸ்மாகா, வீடுதோறும் டாஸ்மாகா, வீடுதோறும் டாஸ்மாகா, இதுதான் அரசின் பாஸ்மார்க்கா, இதுதான் அரசின் பாஸ்மார்க்கா, கோவிலுக்கு கெடுதல் செய்யாதே, கோவிலுக்கு கெடுதல் செய்யாதே, கோவிலை திற கோவிலை திற, கோவிலை திற கோவிலை திற, போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், கோவில்களை திறக்க கோரி, கோவில்களை திறக்க கோரி, இந்து முன்னணி போராட்டம், இந்து முன்னணி போராட்டம்.